வணக்கம். இன்றைக்கி வந்து தூதுவளை ரசம் வைக்க போகிறோம். சளிக்கு வந்து நல்லது இது. சளி வந்து விரட்டுறதுல இதில் முக்கிய பங்கு இருக்குது. அதனால் பாருங்கள், செடி பிச்சுட்டு வந்திருக்கோம். இதில் வந்து முள் இருக்கும், இலையிலேயே முள் இருக்கும். வச்சுட்டு நம்ம இலையை ஃபுல்லுமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு கழுவிட்டு இதை வந்து இடித்து தான் இப்போ ரசம் வைக்க போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்கள், முள் இருக்கும். ரொம்ப ஜாக்கிரதையாக இதை இப்படி கத்திரி வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம். சளிக்கு வந்து இது ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லாவே மிளகு இதெல்லாம் சேர்ந்துச்சின்னு வச்சுக்கலாம். அது இந்த இப்போ மழை காலத்துக்கு இதை வந்து நம்ம யூஸ் பண்ணோமா நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வந்து இது எல்லாமே ரசத்துக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் போட்டுக்கலாம். 2 வரமிளகாய், 1 ஸ்பூன் மிளகு, பூண்டு, ஒரு பூண்டு ஒரு 10-15 பல் போட்டுக்கிறேன். இப்போது இந்த தலை அலசிட்டு இதையும் போட்டுக்கிறோம். போட்டு நல்லா நம்ம இடிச்சுக்கலாம். இடிச்சிட்டோம். நல்லாவே நல்லா நைஸாக வராது, கொஞ்சம் திப்பியாக தான் இருக்கும். பரவாயில்ல, போதும் நம்மளுக்கு. இடித்தாச்சு. இப்போ வானல் வச்சுக்கலாம். வானல் காஞ்சதும் சும்மா ஒரு 1.5 ஸ்பூனு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருட்டோம். கடுகு பொரிஞ்சதும் தக்காளி வச்சுருக்கேன். தக்காளியில் போட்டோம். தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும். நம்ம கையிலே கரைச்சும் போட்டுக்கலாம், இப்படியும் போடலாம். வதங்கிருச்சு தக்காளி. அது வதங்கிட்டு இருக்கும்போது நம்ம இடித்து வச்சுருக்கிறத இதில் போட்டுக்கலாம். இது போட்டு நல்லா வதங்கிட்டு இருக்கும்போது புளி கரைசல் வச்சுருக்கோம். அவங்கவுங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ரசத்துக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது கொதிச்சிட்டு இருக்கும்போது உப்பு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கிறோம். தேவையான அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறோம். மஞ்சள் பொடி தேவையான அளவு சேர்த்துக்கிறோம். 1 ஸ்பூன் நம்ம எப்பயும் போல் வீட்டில் செஞ்ச ரசப்பொடியை 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏன்னா தலையை வந்து ஒரு வதக்கிட்டு போட்டோமா தான் நல்லாயிருக்கும். இது வந்து சளியை விரட்டுறதுக்கு ஒரு நல்ல ஒரு மருந்து. நம்ம வந்து மெடிசன் சாப்பிட்றதுக்கு முன்னாடி இதையும் சாப்பிட்டுக்கலாம் கலந்து. இது சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா உடம்புக்கும் நல்லா இருக்கும். சளி கரைஞ்சி எல்லாமே நம்மளுக்கு வெளியில் வந்துடும். இது இப்போ எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம இப்போ தேவையான அளவுக்கு இப்போ தண்ணி சேர்த்துருக்கோம். இதுலேயே இப்போ கருவேப்பிலை, கொத்தமல்லி அலசி வச்சுருக்கிறத நம்ம போட்டிருக்கோம். தேவையான அளவு பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். இது நல்லா கொஞ்சம் நுரக்கட்டினதுமே, ஏன்னா நம்ம நல்லா வதக்கி போட்டுட்டோம், நுரக்கட்டினதும் ரசம் ரெடி ஆகிடுச்சு, எடுத்துக்கலாம். இது சூப்பு மாதிரி இருக்கும். காரம் கம்மியாக வச்சுக்கிட்டோமா நம்ம சும்மாவே டம்ளர்லேயே ஊற்றி கூட இதை குடிக்கலாம். சூடாக இல்லை, இளம் சூடாக இருக்கும்போது குடித்தோன்னு வச்சுங்களேன், இந்த அதுவும் இந்த ரன்னிங் ரோஸ் மாதிரி இதை வருது இல்லைங்களா, சளி தண்ணியாட்டம் ஒழுகிறதுக்கெல்லாம் இது நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கும் இது ஒரு 2 இலை மட்டும் போட்டு கூட குழந்தைங்களுக்கும் இந்த சளிக்கு கொடுக்கலாம். எந்த ஒரு தொந்தரவும் வராது. பெரியவங்கன்னா நல்லா ரசம் சாதம் சாப்பிட்லாம். பாருங்கள், ரசம் நுர கட்டிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இறக்கிக்கணும். ஏன்னா நான் ரொம்ப கொதிச்சா ரசம் டேஸ்ட் இருக்காது. நம்ம வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு இதை மாற்றிக்கலாம். இந்த ரசம் வந்து உடம்புக்கு நல்லதும் விட இது ஒரு சின்ன ஒரு குச்சி வச்சா கூட அவங்கவுங்க வீட்லேயே கூட தொட்டிங்கள்லேயே கூட நம்ம வளர்த்திக்கிட்டு உடனே நம்ம யூஸ் பண்ணணுமா, சளி ஆரம்பிக்கும் போதே இதை சாப்பிட்டுக்கிட்டோமா உடம்பு நல்லாயிருக்கும். இது எல்லாருமே வச்சு யூஸ் பண்ணி பாருங்கள். ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். விரட்டும் சூப்பர் ரசம் ரெடி ஆயிடுச்சு. எல்லோரும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அம்மா சேனல் லைக் பண்ணுங்கள்,
ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.